டேய் என்ன மேன் பண்றீங்க? அக்கா உங்களுக்கா ஒரு பாட்டு பாட போறேன். ஓகே? வெரி த நைஸ் சாங். 80s இல்ல 90s இல்ல. அக்கா பக்கா 2K கிட்ஸ். ஏன்னா இப்ப இருக்கிறது தான் மீனிங்ஃபுல் சாங். ஓகே? நாட் லைக் டங்கா மாரி, ஊதாரி. இப்ப லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் சாங். ஓகே? கேளுங்க. ஐ ரியலி லவ் திஸ் சாங். ஓகே? நான் அப்படி ஒரு மீனிங் இதுல. ஓகே? கேளுங்க. மறக்காம லைக் போடணும். ஓகே? பொடி மட்டல பத்தல ஜித்தில பாத்து எத்தனை மாத்து சிக்கிறனே எத்தல பாத்து சிக்கிறனே மச்சான பாத்து திக்கிறனே பொடி எத்தனை மத்தன சப்பன எத்தனை ஊத்துன பாத்து சிக்கிறனே ஊத்துன பாரு நிக்கிறனே ஜொரமானே நே ஏ ரெண்டாப்பா சிக்கன பத்திரி சூடா ஏ ஜூராப்பா விட்டுன பத்திலி ஆடா ஏ கீராப்பா மித்திலி சுத்திலி ஜூடா ஏ தூராப்பா கெட்டி இருப்பேன் பா டே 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 மத்தாலமே அடிக்குதம்மா தம்மாளம் இது மோள கிட்ட தும்பிக்கிட்ட படுபாலா சாரி. பாடிட்டு இருக்கும்போதே எனக்கு வெறி வந்துருச்சு. மத்தன பத்திரி சப்பன பார்த்து, சுத்துற பார்த்து நிக்கிறனே, சுக்குல பார்த்து நிக்கிறனே, சட்டுல பார்த்து நிக்கிறனே. ச்சீ! என்ன விடுங்கடா.